ஹாய் கைஸ், நான் தான் கேஜிஎஃப் கேமிங் பேசுகிறேன். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரணும். அந்த பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் டச் பண்ணி ஆள் கொடுத்துருங்க. பொதுவாக இப்போ இப்போ கிறிஸ்டியானோ ரொனால்டோ இந்தமாரி எல்லோரும் உங்களுக்கு தெரியும். ஃபுட்பால் பிளேயரில் அவங்களாம் அவங்க ஃபேன்ஸ் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. மற்ற யூடியூபர்ஸில் சொல்லியிருப்பாங்க. அதேமாரி நம்ம வாட்ஸ்அப்லேயும் ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னால் அவங்களுக்கு எத்தனை பேர் தெரியும் எனக்கு தெரியல. அதே நான் இந்த வீடியோவை பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிட்டேன். இந்தமாரி வாட்ஸ்அப்பில் கூட நம்மளாக இருக்கிறாங்கன்னு நான் இந்த வீடியோவை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். அது ஒரு செகண்ட் கூட இதுதான் நான் பார்த்துட்டு வந்தேன். அதனால அப்படியே உங்களுக்கு போஸ்ட் பண்ணலாம் தான் பண்ணேன். அப்படின்னா நடந்திருந்தது நீங்களே போய் பார்த்துட்டு வந்துடுங்க கைஸ்.